லைட்னிங்கை பற்றின ஒரு அமேசிங்கான விஷயத்தை தெரிஞ்சுப்போம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பிளான்ட்டுக்கு தேவையான நைட்ரோஜன் எல்லாத்தையுமே அது சாயிலிருந்து எடுத்துக்கும். ஸோ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது சாயிலில் போதுமான அளவுக்கு நைட்ரோஜன் எல்லாமே போயிடும் இல்லையா? இப்போ இந்த நைட்ரோஜனை நம்ம எப்படி திரும்ப சாயிலுக்கு கொண்டு வந்து நல்ல ஈல்டை எடுக்கிறது? 78% ஆஃப் ஏர் இஸ் ஃபில்டு வித் நைட்ரோஜன் அப்படின்னும். ஸோ அது வந்துட்டு 2 நைட்ரோஜன் ஆட்டம் ட்ரிபிள் பாண்டட் ஆயிருக்கும் அப்படின்னும். இதை நம்ம பிரேக் பண்ணணும். இந்த 2 ஆட்டம்ஸையும் பிரேக் பண்ணி அட்மாஸ்பியர் கூட சேர்த்து மழையா பொழிய வச்சு திரும்ப சாயிலுக்கு நைட்ரஜனை கொடுக்க முடியும். இதுக்கு 9.8 எலக்ட்ரான் வோல்ட்ஸ் எனர்ஜி தேவை. எவ்வளவு? இட்ஸ் எ ட்ரெமெண்டஸ் எனர்ஜி. ஸோ இது வந்துட்டு எங்கேருந்து கிடைக்கும்னா, தி ஆன்சர் இஸ் லைட்னிங். வழங்கிட்டா? இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். எப்படின்னு பார்ப்போமா? ومن آياته يريكم البرق خوفا وطمعا وينزل من السماء ماء فيحيي به الأرض بعد موتها إن في ذلك لآيات لقوم يعقلون. سبحان الله. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? எவ்வளவு சிம்பிளா தெளிவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இந்த விஷயத்தை பத்தி விளக்கியிருக்கான் பாத்தீங்களா? தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ். பரக்கல்லாஹு ஃபீக்கும்.